ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரேம் அப்கிரேடேஷன் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் திங்க் பண்ணுறது சிஸ்டம் ஸ்லோனஸ் ஆச்சுன்னா ரேம் அப்கிரேட் பண்ணால் ஃபாஸ்ட் ஆயிரும்னு நினப்பாங்க. ஸோ அது ஒரு விதத்தில் கரெக்ட் தான். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது ரேம்னால தான் உங்களோட சிஸ்டம் வந்து ஸ்லோனஸ் ஆகுதான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹார்ட் டிஸ்க் லெவல் இஷ்யூவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சிஸ்டம் ஸ்லோனஸ் ஆகும். ஸோ எப்படி ரேம் வந்து ஹையாக யூட்டிலைஸ் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உங்களோட சிஸ்டமில் நீங்கள் விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இங்கே டாஸ்க் மேனேஜர் இருக்கும். டாஸ்க் மேனேஜர் ஓப்பன் பண்ணோம். டாஸ்க் பாரில் போய் செலக்ட் பண்ணி எம்டி ஸ்பேஸில் நீங்கள் வந்து ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் டாஸ்க் மேனேஜர்னு ஒன்று ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதை இன்னொரு வேலையும் ஓப்பன் பண்ணலாம். கண்ட்ரோல் ஆல்ட் டெலீட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாஸ்க் மேனேஜர் வந்து ஓப்பன் ஆகும். அந்த மாதிரியும் நீங்கள் ஆப்ஷன் இது பண்ணி கீ ஷார்ட்கட் மூலிமா நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதில் ப்ராசஸ்க்கு அடுத்து பெர்ஃபார்மன்ஸுன்னு இருக்கும். அந்த பெர்ஃபார்மன்ஸ் டேப்க்கு செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே மெமரின்னு இருக்கும். அங்கே மெமரி செலக்ட் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள் உங்களுக்கு வந்து ரேம் வந்து எவ்வளோ யூட்டிலைசேஷன் ஆகுதுன்னு இங்கே கிராஃப் மூலியமாகவும் காமிக்கும், பர்சன்டேஜ் மூலியமாகவும் காமிக்கும். சப்போஸ் உங்களுக்கு 95, 99 அந்த மாதிரி யூட்டிலைஸ் ஆச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ரேம் அப்கிரேட் பண்ணால் உங்களுக்கு வந்து சிஸ்டம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது உங்களோட லேப்டாப் இல்லை டெஸ்க்டாப் வந்து எவ்வளோ ரேம் வந்து மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணுங்கிறது நீங்கள் உங்களோட லேப்டாப்போட சைட், இப்போ லினோவோ யூஸ் பண்ணுறீங்கன்னா லினோவோட சப்போர்ட் சைட்டில் போயிட்டு நீங்கள் மேக்ஸிமம் ரேம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட லேப்டாப் மாடலுக்கு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதோட சப்போர்ட்டிங் சைடு போயிட்டு நீங்கள் டெக்னிக்கலாக நீங்கள் அதோட எவ்வளோ மேக்ஸிமம் ரேம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கிறத நீங்கள் செக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது மூலியமாகவே நீங்கள் செக் பண்ணலாம். இந்த டாஸ்க் மேனேஜர்லேயே நீங்கள் வந்து விண்டோஸ் 8ம் 10ம் வந்து நீங்கள் ஈஸியாக ஃபைன் பண்ணலாம். இதில் DDR3 போட்டிருக்காங்க. ஓகேயா? எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா இந்த இடத்துல கார்னரில் பாருங்கள், இங்கே DDR3ன்னு காமிக்கும். இந்த DDR3னா அப்போ இதோட ரேமோட டைப் வந்து DDR3. ஸோ அடுத்து நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னா இதோட ஸ்பீட் ரேட்டு, அடுத்து ஸ்லாட் வந்து எத்தனை இருக்குதுன்னு நான் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஏன்னா நீங்கள் பொதுவாக ஒரு 2 ஸ்லாட் இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். 2 ஸ்லாட் இப்போ இந்த பிசியில் பார்த்தீங்கன்னா ஸ்லாட் யூஸ்டுன்னு போட்டு 1 of 2ன்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்னென்னா 2 ஸ்லாட்டில் ஒரு ஸ்லாட் வந்து யூஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு ஸ்லாட் வந்து எம்டியாக இருக்குதுன்னு இதில் சொல்லுது. ஸோ அப்போ ஒரு ஸ்லாட்டில் எனக்கு 8 GB இன்ஸ்டால் ஆகிருக்கு. எனக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ் பத்தலை. அப்படிங்கும்போது நான் இன்னும் ஒரு அடிஷ்னலாக 8 GB ஆட் பண்ணிக்கலாம். DDR3 இருந்துச்சுன்னா உங்களோட ரேம் வந்து ஒரு ஸ்லாட்டில் சிங்கிள் ஸ்லாட்டில் எவ்வளோ மேக்ஸிமம் ரேம் யூஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா 8 GB தான் யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் உங்களோடது DDR4 இருந்துச்சுன்னா நீங்கள் ஹையர் அப்ளிகேஷன்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சிங்கிள் ஸ்லாட்லேயே நீங்கள் 16 GB வரையும் DDR4 வந்து சப்போர்ட் பண்ணோம். ஆனால் DDR3ல் அப்படி கிடையாது. இது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தெரியாமல் நீங்கள் ரேம் வந்து வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஆல்ரெடி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த ரேமில் எக்ஸ்ட்ரா வந்து ஸ்லாட் இருக்கா, இல்லை சில லேப்டாப்லலாம் எப்படி போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்லாட்டில் 4 போட்டிருப்பாங்க, இன்னொரு ஸ்லாட்டில் 4 போட்டிருப்பாங்க. இதை வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இங்கே முன்னாடி வச்சுருக்கேன். இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா 2 ஸ்லாட் இருக்குது. 2 ஸ்லாட்லேயும் நான் வந்து இது வந்து DDR4 ரேம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், DDR4 டைப்பு. ஸோ இந்த லேப்டாப்பில் நான் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம்னா எனக்கு இந்த பக்கம் 16 GB மேக்ஸிமம் ரேம் யூஸ் பண்ணலாம், இன்னொரு ஸ்லாட்டில் 16 GB போடலாம். அப்போ 32 GB வந்து நான் ஒரே லேப்டாப்பில் 32 GB போடலாம் ரேம் வந்து. இது வந்து 32 GB சப்போர்ட் பண்ணும். ஓகேயா? நீங்கள் 8 GBயாகவும் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 GB தான் வச்சுருக்கேன். 8 GB PC4னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜென்ரேஷன், இது வந்து DDR4ங்கிறது ஜென்ரேஷன். இப்போ சப்போஸ் உங்களோட லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா DDR3 இருந்துச்சுன்னா இந்த இடத்துல PC3ன்னு இருக்கும். PC3னா என்னென்னா DDR3ன்னு அர்த்தம். அப்போ
PC4ங்கிறது DDR4 குறிக்குது. அடுத்து ஹைஃபனுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2133. இது வந்து 2133ங்கிறது என்னென்னா இதோட ஸ்பீட் ரேட்டு. இது நான் காமிக்கிறேன்ல, இதை அப்படியே நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன், லேப்டாப்பில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மெமரின்னு இருக்க இடத்துல இங்கே பாருங்கள், இங்கே DDR3 இருக்கா. அப்போ உங்களோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா PC எப்படி இருக்கும்னா இந்த லேப்டாப்பில் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த லேப்டாப் வந்து ஓல்டர் வெர்ஷனு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல PC4ங்கிறதுக்கு பதிலாக PC3 இருக்கும். DDR3 இருந்துச்சுன்னா ஹைஃபனுக்கு அடுத்து இங்கே பாருங்கள் அது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைஃபன் இங்கே 2133 இருக்கா. இங்கே ஸ்பீட் ரேட் போட்டிருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த ரேமை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீட் ரேட் வந்து 1600 MHzன்னு இருக்குது. அப்போ இதோட ஸ்பீட் ரேட் வந்து 1600 தான் ஸ்பீட் ரேட்டு. இதை கம்பேர் பண்ணும்போது இது ட்ரிபிள் மடங்கு இது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதோட ஸ்பீட் ரேட்டும் கூட உங்களுக்கு வந்து இது ரேம் வந்து DDR4. ஸோ இது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் இப்போ 2 ஸ்லாட் ஆல்ரெடி உங்களோட ஒரு ஸ்லாட்டில் வந்து ஒரு ரேம் இன்ஸ்டால் ஆகிருக்குன்னா இன்னொரு ஸ்லாட் ரேம் வந்து எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி இங்கே PC4 2133 இந்த ஸ்பீட் ரேட் தான் 2 ரேமும் வந்து நீங்கள் போட்டிருக்கணும். நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்கி நீங்கள் லேப்டாப்பில் ரேம் அப்கிரேட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் என்ன ஸ்பீட் ரேட் போடுறீங்களோ அதே இது தான் 2வது ஸ்லாட்லேயும் போடணும். ஸ்பீட் ரேட் வேரி ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து BSOD ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெட் வந்து வர சான்சஸ் இருக்குது. ஸ்பீட் ரேட்டும் இதை மெயினாக கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸ்பீட் ரேட் வந்து வேரி ஆச்சுனாவே உங்களுக்கு வந்து ரேமில் இதுவாகும். அதுக்கப்புறம் 8GB போட்டிங்கன்னா இந்த பக்கமும் 8GB போடுங்க. சப்போஸ் 4GB போடுறீங்கன்னா இந்த பக்கம் 4GB போடுங்க. ஆல்ரெடி உங்களோட ஸ்லாட்டில் 4GB இருக்குது. இன்னொரு உங்களுக்கு ஆனால் 4GB பத்தலை. இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து 16GB போடணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் 8 போட்டுருங்க. DDR3ங்கிற போதில் நீங்கள் 8 போடணும். இதே இது நீங்கள் DDR4 இருந்துச்சுன்னா அதுலேயே நீங்கள் 8 போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக வேணும்னா 16 கூட போட்டு 32 யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் டெஸ்க்டாப் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு 64GB கூட யூஸ் பண்ணுறா இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரேம் ஸ்லாட் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா, இப்போ சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சினாரியோ சொல்கிறேன், உங்களோட டெஸ்க்டாப் இருக்குது. டெஸ்க்டாப்பில் நீங்கள் வந்து கேம் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு உங்களோட டெஸ்க்டாப்பில் 4 ஸ்லாட் இருக்குன்னா ரேம் இருக்குன்னா DDR3 தான் சப்போர்ட் பண்ணுதுன்னு வச்சுங்களே. அதில் ஃபஸ்ட்டு எவ்வளோ மேக்ஸிமம் உங்களுக்கு சைஸ் வந்து போடலான்னு பார்த்தீங்கன்னா DDR3 இருந்தால் 8GB, நீங்கள் 8GB போட்டு இன்னும் 8GB போட்டிங்கன்னா இது 16 + 32 ஆயிரும். இதே இது DDR4 இருந்துச்சுன்னா உங்களுக்கு 4 ஸ்லாட் DDR4 இருந்துச்சுன்னா இங்கே மேக்ஸிமம் எவ்வளோனா 16GB போடலாம். அடுத்து 16GB போடலாம். அடுத்து இன்னும் 2 ஸ்லாட்டில் 16 போட்டிங்கன்னா 64GB வரையும் நீங்கள் ரேம் வந்து யூட்டிலைஸ் பண்ணலாம் DDR4ல். ஸோ அது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் உங்களோட இருக்க லேப்டாப்பில் டெஸ்க்டாப்பில் இருக்க ஸ்லாட்டை பொறுத்து தான் நீங்கள் ரேம் வந்து ஹையராக நீங்கள் கொண்டு போக முடியும். இதே உங்களோட லேப்டாப் வந்து ஓல்டர் வெர்ஷன் 64 பிட் இல்லாமல் 32 பிட்டாக இருந்துச்சுன்னா 4GB வரைக்கும் தான் ரேம் சப்போர்ட் பண்ணும். அதுக்கு மேலே சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் 4GBக்கு மேலே 2 ஸ்லாட் இருக்குங்கிறதுக்கு மேலே நீங்கள் வாங்கி இன்னொரு ஸ்லாட்டில் இன்னொரு 4GB போட்டாலும் அது பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காது. இதுதான் நீங்கள் எவ்வளோ ரேம் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் விண்டோஸ் 10க்கும் விண்டோஸ் 8க்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் டாஸ்க் மேனேஜர்லேயே நீங்கள் வந்து ஸ்பீட் ரேட்டும் பார்த்துக்கலாம், ரேமோட மாடலும் ரேமோட டைப்பும் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் விண்டோஸ் 7 யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் CPU-Z ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி விண்டோஸ் 7ல் நீங்கள் ரேமோட டைப்பு பார்த்துக்கலாம். அடுத்து எவ்வளோ ஸ்பீட் ரேட்டுன்னு பார்த்துக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்பீட் ரேட்டும் ரேமோட டைப்பு. நீங்கள் 4GB 8GB அப்கிரேட் பண்ணுறீங்கன்னா 2 ஸ்லாட்டு 4 போடுங்க. இல்லைன்னா
ஒரே இது ஸ்லாட்டில் 8GB வாங்கி மாட்டிக்குங்க. இப்படி மாட்டிக்கலாம். அது வந்து உங்களோட டைப்பை பொறுத்து, டிடிஆர் டைப்பை பொறுத்து. ஸோ இதில் ஏதாவது கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் யுவர் வாட்சிங். கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். தேங்க்ஸ் ஃபார் யுவர் வாட்சிங் ஃப்ரெண்ட்.